இப்போ வந்து நம்ம வந்து சிறுகீரை கூட்டு வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து குக்கரில் வந்து பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நான் 100 கிராம் போட்டிருக்கேன். அதுலேயே வந்துட்டு தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய் 2, பூண்டு, தேவையான கல் உப்பு, மஞ்சள், பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கட்டி வந்து அதில் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூடவே வெங்காயமும் தட்டி வச்ச பூண்டும் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 2 போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்து வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து சிறுகீரை கூட்டு வந்து பண்ண போகிறோம். அது கூடவே வெங்காயமும் தட்டி வச்ச பூண்டும் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாய் ஒரு 2 போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்து வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிறுகீரை கூட்டு செய்கிறதுக்கு தேவையான கீரை நல்லா அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கீரையை நல்லா அலசிக்குங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க. கீரை கொஞ்சம் தண்ணி ஊற்றாமல் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். கீரை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்ச பருப்பு, தக்காளி, வெங்காயம், பெருங்காயத்தூள், காஞ்சி மிளகாய், பைத்தம்பருப்பு எல்லாத்தையும் வந்து நல்லா 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். இதை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றினா தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு நம்ம வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இது கொஞ்சம் சுண்டி வரட்டும். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய், முந்திரி, சோம்பு போட்டு அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள் நல்லா வந்து கொதித்து நல்லா சுண்டி வந்திருக்கு. தேங்காய் ஊற்றுனதுனால இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுமே நம்ம வந்து இறக்கிடலாம். கூட்டு வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கிளறி விடுங்க. சுவையான சிறுகீரை கூட்டு
தயார்.